ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எல்டி தமிழ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ ரெடி பண்ண போகிறோன்னா, இது வந்து பாயிண்ட்டு வாட்டர் லைன் வந்து இது எல்போ வந்து ஜியில் வந்து ரொம்ப நாளாக துருப்பிச்சு போடுறதுனால நம்ம மரம் தேஞ்சு போச்சு. இந்த டேப் ஆக்சுவலாக இது மாற்ற முடியாது. மாற்றினா மரம் உள்ளே போயிடும். டைட் பண்ணும்போது லூஸாக சுற்றி திரும்பி வந்துடும். அதுக்கு என்ன பண்ணோன்னா, இது இதுவில் எஸ்எஸ்ல பிராஸு ஓகேவா, இல்லை எக்ஸ் நிப்பிள் வந்து எத்தனை இன்ச்சு ஒன்றா இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணிட்டேன்னா ஒரு வாட்டி ஃபிட் பண்ணிட்டா போதும். ரெண்டாவது வாட்டி அதுக்கு மேலே நம்மளே கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து மரம் தேஞ்சு போயிடும். டேப்பில் வந்து மரம் போட முடியாது. இது வந்து எக்ஸ் நிப்பிள் வந்து மரம் போகாது, என்ன பண்ணாலும் அப்படியே நிற்கும். அதனால் இது வந்து ஆக்சுவலாக இதுவும் போகாது. அப்படி போகலன்னா நல்ல டெப்லான் டைப்பு சுற்றி வச்சு அடிச்சுன்னா உள்ளே இறங்கினோம். லீக் உடையாத பொறுமையாக அடிக்கணும். ஏன்னா உள்ளே பிவிசி பைப்னா உடஞ்சிடும். பொறுமையாக அடித்து இறக்குனா டைட் பண்ணி பாருங்கள். அப்படி பண்ணலைன்னா ஒரு வேலை சுற்றி ஒரு 2 இது வச்சுட்டு டைட் பண்ணால் டைட் ஆகிடும். ஏன்னா ஃபஸ்ட்டு மரம் மட்டும் தேஞ்சு போயிருக்கோம். உள்ளே மரம்லாம் போயிட்டுருக்கோம். ஓகேவா, அதனால் மாட்டுறது டெப்லான் சேப் சுற்றிட்டு ஆக்சுவலாக போகாது. ஏன்னா மரம் தேஞ்சு போனால சும்மா வெளியே சுற்றின்னு இருக்கும். அப்படி போகலன்னா ஒரே சுத்தமாக நிற்க வச்சு சுற்றியால் அடிச்சுன்னா உள்ளே போயிடும். பொறுமையாக அடிக்கணும். ஓகேவா, பார்த்தீங்களா சுற்றினே இருக்குது. அதுக்கு தான் ஒரு சுற்றிட்டு சுற்றியால் வச்சு பொறுமையாக தட்டணும். அதை நிற்க வச்சிடணும். ஓகேவா, ஓகே, அவ்வளோதான். ஓகேவா, இப்போ வந்து இதில் வந்து டெப்லான் டைப் சுற்றிட்டு இதை அப்படியே கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. சிம்பிள். சுற்றுதா. இப்போ வந்து இது ரிங்ச்சு போட்டு டைட் பண்ண முடிஞ்சிச்சு. ஓகே, அவ்வளோதான். கனெக்ட் பண்ணிட்டேன். இது சிம்பிள் தான். எப்படி கனெக்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. இதுமாதிரி நிறைய வீடியோ ஒன்றா சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா, நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது.